ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் சீக்கிரமாக செய்யக்கூடிய ஒரு சாப்பாடு தான் பார்க்குறோம். அரிசி பருப்பு சாப்பாடு. இது வெங்காயம் தக்காளி எதுவுமே இல்லாமல் சீக்கிரமாக ஒரு அரை மணி நேரத்தில் செஞ்சிடலாம். மலைக்கு இல்லைன்னா டின்னருக்கு சூடாக செஞ்சு சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். அரை மணி நேரத்தில் இதை செஞ்சு முடிச்சிடலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு 3/4 கப் அளவுக்கு துவரம்பருப்பு நல்லா கழுவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். நீங்கள் கப்பில் வேணும்னாலும் அளந்துக்கோங்க. நான் 3/4 கிளாஸ் அளவுக்கு துவரம்பருப்பு ஊற வச்சுருக்கேன். 3/4 கிளாஸ் துவரம்பருப்புக்கு ஒரு ஃபுல் கிளாஸ் அளவுக்கு அரிசி. இதையும் கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். அடுத்தது 3 பல் பூண்டு, ஒரு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை இலை, 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். ரசத்துக்கு அரைக்கிற மாதிரி தான். இந்த மாதிரி அரைச்சி செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிக்கணும். அடுத்து இப்போ சாப்பாடு தாளிச்சிடலாம். இதுக்கு குக்கரில் 1 ஸ்பூன் எண்ணெய் சூடு பண்ணிக்கலாம். நீங்கள் நெய் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு, அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், அரையிலிருந்து 3/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்துக்கலாம். ஒரு காஞ்ச மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை இலை. அடுத்தது நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துலாம். இதை லேசாக வதக்கிக்கலாம். சீரகம், மிளகு, கருவேப்பிலை எல்லாம் அரைச்சி சேர்த்துருக்கிறனால ரொம்ப நல்ல வாசனையாக இருக்கும். இதில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அடுத்தது ஊற வச்ச துவரம்பருப்பு தண்ணியை வடிச்சிட்டு இதில் சேர்த்துக்கலாம். இதை 1 நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி 1 நிமிஷம் வதக்குனதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் நார்மலாக சாப்பாட்டுக்கு எவ்வளோ தண்ணி சேர்த்துவீங்களோ அதை சேர்த்துக்கோங்க. எனக்கு அரிசியும் பருப்பும் சேர்ந்துட்டு 1.25 வந்துச்சு. அதுக்காக நான் 3.5 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் அரிசியும் பருப்பும் சேர்ந்து 2 கப் இருந்துச்சுன்னா 4 கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம இதில் அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விடலாம். நல்லா அடியிலிருந்து கிளறி விடணும். அடி பிடிக்காமல் இருக்கணும். அதுக்காக கிளறி விட்டுட்டு மூடி போட்டு 2 விசில் வரைக்கும் விடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு 2 விசில் மட்டும் விட்டுக்கோங்க. இது ரொம்ப குழைய இருக்காது. கொஞ்சம் உதிரி உதிரியாக தான் இருக்கும். உங்களுக்கு குழைய வேணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா தண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், பருப்பு சாப்பாடு ரெடி ஆயிருச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். அரிசி உடஞ்சிராமல் மிக்ஸ் பண்ணி விடுங்க. அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக அரிசி பருப்பு சாப்பாடு ரெடி ஆயிருச்சு. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.